இடம் பொருள் நேயர்களுக்கு வணக்கம். ஆஸ்கார் 2023ல நம்ம நாட்டு நாட்டு சாங் ஆஸ்கார் வெல்லுமா அப்படின்னு கேட்டிருந்தவங்களுக்குலாம் இப்போ ஒரு இன்பமான செய்திப்பா. ஆஸ்கார் வென்றுச்சு நாட்டு நாட்டு சாங் த ஒரிஜினல் சாங் அப்படிங்கிற கேட்டகரியில் ஆஸ்கார் அப்படிங்கிற 2 அவார்டை 2 பேருமே வாங்கியிருக்காங்க. கீராவணி அண்ட் லிரிக் ரைட்டர் 2 பேருமே அந்த அவார்டை வாங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் த எலிபன்ட் விஸ்பரர் அப்படிங்கிற டாக்குமெண்ட்ரி ஷார்ட் ஃபிலிம்காக இந்தியா சார்பாக அமுச்சு வச்ச அந்த ஷார்ட் ஃபிலிம் வின் பண்ணியிருப்பா. ஸோ 2 ஆஸ்கார் இந்த தடவை நமக்காக இந்தியாவை பெருமை சேர்க்கிற விதமாக 2 ஆஸ்கார் வென்றிருக்குது. ஸோ 2 பேருக்குமே நம்ம ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களோட கங்க்ராச்சுலேஷன்ஸும் சொல்லணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.